ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் சமையல் உலகம். இன்றைக்கி நான் வீடியோவில் சின்ன டிப்ஸ் தான் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சின்ன டிப்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா க்ளீனிங் ஒர்க் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இப்போ அடுப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பசையாக ரொம்பவே அழுக்காக இருக்குங்க. இதை எப்படி ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஸ்டாண்டு க்ளீன் பண்ணி காமிக்கிறேங்க. இது நீங்கள் நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அந்த ஸ்டாண்டில் ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த எண்ணெய் பசை ஒரு 10 மாதிரி இருக்குங்க. ஒரு கருப்பாக ஒரு 10 மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிருக்கும். இது ரொம்ப நாள் நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாகிருங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். எப்போவுமே அடுப்பு க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்டாண்டே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக போயிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போது க்ளீன் பண்ணிட்டால் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நான் கேஸ் பற்ற வச்சு அந்த ஹீட் பண்ணுறேன். எந்த இடத்துல அந்த 10 மாதிரி இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக ஹீட் பண்ணுறேன். ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி வச்சுருந்தோம்னா போதும். அந்த ஹீட் ஏறினதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடுங்க. நம்ம ஒவ்வொரு தடவை அடுப்பு க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த 10 மாதிரி பிடிக்காது. நான் ரொம்ப லைட்டாக தாங்க எனக்கு பிடிச்சிருக்கு. நான் அப்போவே எப்பவுமே க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ சூடு பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கத்தி வச்சு இப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த இது எல்லாமே அப்படியே வந்துடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பிளாக் கலரில் வந்திருக்குன்னு. இதே மாதிரியே ஒவ்வொரு சைடும் திருப்பி வச்சு சூடு பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக எப்பவும் போல் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஹீட்டாக இருக்கிறதுனால அந்த கத்தி பட்ட உடனே டக்குன்னு அது எல்லாமே விழுந்துருங்க. அந்த 10 மாதிரி இருக்கிறது எல்லாமே விழுந்துடும். அது எல்லாமே எண்ணெய் பசை தான். அந்த எண்ணெய் பசை அப்படியே நம்ம பிடிச்சிக்கும். நீங்கள் நிறைய பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் பாருங்கள், இனிமேல் கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்குங்க அழுக்கு. ரொம்ப நாள் நீங்கள் க்ளீன் பண்ணாமல் இருக்கும்போது இந்த மாதிரி கண்டிப்பாக சேர்ந்துருக்கும். இப்போ இதே மாதிரியே நான் எல்லா சைடுமே கத்தி வச்சு எடுத்துகிட்டு இருக்கேங்க. இப்போ அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன். இனி எப்பவும் போல் அதை வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு ஸ்டாண்டையும் நான் இதே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ வேஸ்ட் வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது நார்மலாகவும் நம்ம சுத்தம் பண்ணலாங்க. ஆனால் நம்ம ஹீட் பண்ணாமல் சுத்தம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நார்மலாக எப்பவும் போல் வாஷ் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு நான் இது தேய்ச்சி ஊற வச்சுக்க போகிறேன் அடுப்பை. அதுக்கு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நான் இன்றைக்கி பேஸ்ட்டு தாங்க யூஸ் பண்ணுறேன். இந்த எண்ணெய் பசையெல்லாம் அந்த பேஸ்ட்டில் ஈஸியாக போயிடும். லைட்டாக பேஸ்ட்டு போட்டு இப்படி தேய்ச்சி விட்டுட்டா போதுங்க. ரொம்ப அழுத்தி கூட தேய்க்க தேவையில்லை. அப்படியே லைட்டாக இப்படி தேய்ச்சி விடணும். எல்லா பக்கம் அந்த பேஸ்ட்டு படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுடலாங்க. இந்த ஸ்டாண்டெல்லாம் கழுவுற நேரத்துக்கு ஊறினாலே போதுங்க. ரொம்ப நேரம் கூட ஊற வைக்கணுங்கிறது கிடையாது. எல்லா பக்கமே இந்த பேஸ்ட்டு தேய்ச்சி விட்டுறேன். நார்மலாக நம்ம எப்படி க்ளீன் பண்ணுவோமோ அந்த மாதிரி இது எல்லாத்தையுமே கழுவி வச்சுக்கலாங்க. பர்னர் இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் பர்னர் க்ளீன் பண்ணுற வீடியோ, கேஸ் க்ளீனிங் இது எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை கழுவி வைக்கிற நேரத்தில் ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா இது எல்லாமே ஊறிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு விரலில் தான் தேய்க்கிறேன். ரொம்ப அழுத்தி எதுவுமே தேய்க்க தேவையில்லைங்க. அந்த பேஸ்ட்டில் ஊறும் போதே அந்த எண்ணெய் பசை அது எல்லாமே அப்படியே வந்துடும். அதுக்கப்புறமா லைட்டாக இப்படி தேய்ச்சி விட்டோம்னாலே போதுங்க. லைட்டாக ஒரு தடவை எல்லா பக்கம் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிக்கிறேன். லைட்டாக ஈரம் பண்ணிக்கணும். ரொம்ப சொட்ட இல்லாமல் லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்றேங்க. அதே மாதிரி க்ளீனிங்க்கு முன்னாடியே கேஸ் ரெகுலேட்டர் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடணும். எப்பவுமே ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சேஃப்டியாக இருக்குங்க. அதேமாதிரி சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா கீழே ஆஃப் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ரெகுலேட்டர் நான் எப்போவுமே ஆஃப் பண்ணி தாங்க வச்சுருவேன். இப்போ தொடச்சி எடுத்துகிட்டு இப்போ நார்மலாக ஈரம் இல்லாத துணி ஒன்று வச்சு நல்லா அந்த ஈரம் அந்த தண்ணி எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துடலாங்க. நல்லா பளிச்சுன்னு ஒரு துளி கூட அந்த எண்ணெய் பசை அதெல்லாம் இல்லாமல் அப்படியே போயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்க வேண்டியதே கிடையாது. நார்மலாக எல்லா பக்கம் இந்த மாதிரி தொடச்சி எடுத்தால் போதும். அதே மாதிரி யூஸ் பண்ணும்போதும் நமக்கு ஈரப்பதமாக இருக்கும்போது யூஸ் பண்ணவே கூடாதுங்க. தண்ணி இருக்கும்போது யூஸ் பண்ணவே கூடாது. க்ளீன் பண்ணி முடித்த உடனே ஸ்டாண்டு அந்த பர்னர் எல்லாமே காய வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணுங்க. ஒரு தடவை இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அடைப்பு ஏதாவது இருக்கா, நல்லா எரியுதா அப்படிங்கிறது பர்னர் செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.